Hi bro, velcro. என்னது ஹாய் ப்ரோ வெல்க்ரோவா கைஸ் பஞ்ச் ரைமிங் நல்லா இருக்குதான் பார்க்கணும் அதில் ஆராய்ச்சி பண்ணக்கூடாது வாங்க போகலாம். ஹாய் பிரேம், எப்படி இருக்கீங்க? நல்லா பண்ணிட்டு பிரேம், நீ எப்படி இருக்க? ஃபைன்னா. இதுவா ரிபோரிங் ட்விஸ்டர் சிலிண்டர் பிளாக் ரிபோரிங் பண்ணிட்டு பிரேம். ஓகே, ஹோண்டா ட்விஸ்டர். ஓகே குட். சரி கைஸ், இங்கே வந்து நம்ம இந்த வெர்டிக்கல் போரிங் மிஷின் அதில் எப்படி இந்த இன்ஜின் போரை ரீபோர் பண்ணுறதை இப்போ பார்க்கலாம். So we are going to do the reboring for this Honda Twister's engine cylinder. Bore centering பண்ணிக்கலாம் பிரேம். இது என்ன மீட்டர்? அது சென்டரிங் பண்றது போர். அக்யூரேட் சைஸ் ஆக்டிவ் சென்டர்ல இருக்குது. கட் கரெக்ட்டா போணும். Okay. So it will oscillate between certain point other the center you need to fix it இல்லையா? So reboring will be done properly once we do the proper centering only. But the centering வந்து like என்ன சொல்றது outside பண்றாங்க. சில பேர்ல அந்த டேபிள் போரிங் வச்சிருக்காங்க பிரேம். டேபிள் போரிங்ல அவ்வளவு அக்யூரேட்டா வராது சென்டரிங்ல. இதுல டயல் கேஜ் கரெக்ட்டா இருக்குறதால இதுவே காமிச்சிரும். அதெல்லாம் மோனா போனா தோராயமா வச்சு பண்ணுவோம். ஒரு அப்ராக்ஸிமேட்டா வச்சு பண்ணுவோம். கிளாம்ப் போர் கிளாம்ப் பண்ணிட்டு இந்த பக்கம் ஜாஸ்தி இந்த பக்கம் கம்மியா வச்சு தட்டி வச்சு பண்ணுவோம். இங்கெல்லாம் எதுவுமே பண்ண தேவையில்லை. ஏன்னா டயல் கேஜ் இருக்குறதால அக்யூரேட்டா வரும். Okay. You can get the more accuracy only through this machine. Okay. Now starting. Okay. The dust is coming out. Cylinder block வந்து கரெக்ட்டா 45 seconds to 1 minute உள்ள முடிஞ்சிரும் பிரேம். Okay. You can finish it by just 1 minute. Okay. 1 minuteல கட் ஃபுல் ஆயிடும். Okay. அது எடுத்து நெக்ஸ்ட் ஓனிங் பண்றோம். ஓனிங் பண்ணி ஃபைனல் ஃபிட் பண்ணி கொடுத்துறோம். Okay. So this full process எப்படி பண்றீங்கன்றது will see. I think dust is coming. Rebore பண்ணும்போது மாஸ்க் போட்டுங்க. ஏன்னா அந்த டஸ்ட் வர்றது வந்து it is little harmful. Yes. Guys, the advantage of going for a rebore என்னன்னா உங்களுக்கு வந்து நியூ சிலிண்டர் கிட் வந்து உங்களுக்கு ரொம்ப காஸ்ட் இருக்கும். ஸோ அதனால் இது வந்து ஒரு 50% காஸ்ட்டில் உங்களுக்கு வந்து அதே சிலிண்டரை ஜஸ்ட் கொஞ்சம் ஒரு கட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் சைஸ் பிஸ்டனை போட்டு தென் we are using it in the vehicle. ஸோ உங்களுக்கு வந்து அதே பர்ஃபார்மன்ஸ் எல்லாமே தான் கிடைக்கும். பட் என்னென்னா ஃபியூல் எஃபிஷியன்சி கொஞ்சம் கம்மியாக இருக்கும். பட் அட் 50% காஸ்ட். ஸோ இந்த டஸ்டெல்லாம் வந்து இங்கே அக்யூமுலேட் ஆகுது. very fine dust particles smoke வருதுங்க. அது கட் ஆகுதுல. So that heat smoke இல்ல dust? Heat smoke dust ரெண்டு சேர்ந்து வரும். Okay. So what is that meter showing there? Spindle speed and feed. Oh, that's all over. 110 cc Honda Twister. And we have done with the board. Next process is owning. Honing, H-O-N-I-N-G, honing. So guys, hope you are able to see this. இது வந்து ஸ்பைரல்ல லைக் அந்த க்ரூவ் ஒரு ஜஸ்ட் சடன் க்ரூவ் வந்து இதுலேருந்து எடுத்திருப்பாங்க. ஸோ ஹோப் யூ கேன் சி த சரி ஃபோக்கஸ் ஆகுதா? ஓகே. ஸோ இதை வந்து நம்ம இப்போ ஸ்மூத்திங் பண்ணுறோம். ஓனிங். ஸோ இட்ஸ் கால்ட் ஓனிங். ஸோ லெட்ஸ் see how Karthik does this. இது வந்து அந்த சர்ஃபேஸ் வந்து ஸ்மூத்திங் பண்றது. So this is how we do the smoothing surface of the cylinder block. லோக்கலா சொல்லணும்னா அது பாலிஷ் பண்றது. இது எது என்னன்னா இது டைமண்ட் ஸ்டோன். So we are using kerosene for lubricating it. Okay, kerosene, but again it will clean up the bore inside. Yeah. So we are going to do this to the next piston size. Yes, the standard is next 0.25 mm ಜಾಸ್ತಿ பண்ணிருக்கோம் ஸ்டாண்டர்ட் ஆட. ஸ்டாண்டர்ட் சைஸ் வந்து 50.25. 50.25. Okay. So the 0.25 what mm adu? Mm. Okay. So 0.25 mm it is increased the piston size. Next size increase. Yes. Next size. Okay.
what RPM is it? There is 180 speed. 180 RPM spindle speed, and this is what stroke counter. Okay, that's up and down. Stroke length. Up and down. Okay. It's Prem. Okay. So owning a light shingla. It's owning. Okay. This is the owning stone which Okay. we use for owning. Okay. It's actually a diamond stone on it. Okay. You can use this stone almost for maybe 20, 25,000, 30,000 cylinder block use பண்ணலாம் நீங்க. More than that. Okay. இதெல்லாம் இது டைமண்ட் ஸ்டோன் இது. That is how they say it. Okay. டைமண்ட் ஸ்டோன்னா எப்படி அது டைமண்ட் கட்டிங் யூஸ் பண்றாங்களா? Diamond cutting use பண்ற stone. Okay. Show the piston. Show the piston. So this is an exercise piston. Okay. So this one is aftermarket piston, illingla? Yes. Okay. You get it everywhere. எல்லா கடையிலும் கிடைக்கும். Okay. This is how it is done. உள்ள வந்து அந்த texture formation like that diamond cut formation. Okay. Super. Guys, hope you are able to see this. Before it was not so shiny. இப்போ பாருங்க எப்படி ஷைனிங் இருக்கு. So once we use the exercise piston with the rings, no? Engine itself become new actually. New, okay. It's kind of like a new engine, cylinder, yes. New cylinder with the piston. Okay, next na. இத piston ring, அத piston ஓட ring size. இப்போ நான் காமிக்கிறேன்ல, rings எப்படி ஃபிட் ஆகுதுன்னு fitment of the rings. இந்த வீடியோல ஏற்கனவே பண்ணி வச்சிருந்தேன், பட் நான் போடல. நம்ம புது கேமரா வந்துச்சு, ஸோ நம்ம புது கேமரால பண்ணிக்கலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. அது மொபைல்ல பண்ணல நீ. So what bro? What are you doing now? Done. Rings okarache. Rings okarastingla? Yes. Okay. Idana? Okay. Iduva? Small end pin. அவ்வளவுதான். Lock. So things are ready. So இது வந்து for delivery. Next அதான் இது எந்த டீலர்ஷிப்ல இருந்து வந்துச்சு அவங்களுக்கு போய்டும். ஓகேவா? ஓகே. So அதான் உங்களுக்கு வந்து ஆத்தரைஸ்ட் டீலர்ஸ் எதுவா இருந்தாலும் உங்களுக்கு இங்க தான் வரும் இல்லையா? So most of the brands like Honda, brand you name, Royal Enfield, Suzuki, Yamaha, okay. Hero, Bajaj, CBS, all brands, all major brands we are dealing with. Okay. என்ன மாடல் இது? இருக்கும் 2002 2003 தான் இருக்கும். Oh, so old. Yes. Okay. Royal Enfield இது. So இங்க facilities I'll tell you. Guys, இது வந்து vertical boring machine. Then that is owning machine. And இது வந்து gate setting machine ன்றாங்க. இது வரைக்கும் நான் இதை யூஸ் பண்ணி நான் பார்த்ததில்ல. ஓகே. ஆனா போரிங் ஆயிடுச்சுனா. ஸோ இது வந்து வாஷிங் as well உங்களுக்கே தெரியும். பார்ட்ஸ் எல்லாம் க்ளீன் பண்ணிட்டு இல்லை ப்ரெஷர் வாஷ் பம்ப் இருக்குது, ப்ரெஷர் வாஷ் போட்டு வாஷ் பண்ணுவாங்க. இது கிரைண்டிங். இது தெரியும் இல்லைங்களா? தெரியலீங்களா? இல்லை தெரியும் உங்களுக்குலாம். இதெல்லாம் கிரைண்டிங்கு. இது வந்து இந்த ஒயர்ஸ் இருக்கும். இது வந்து அந்த கார்பன் எடுக்குது. இப்போ இங்கே எவ்வளோ இருக்குது பாருங்களா? தேங்காய் திருவுறது இல்லைங்களா? அதே மாதிரி தான். ஸோ இப்படி சுற்றுது பாருங்க. இதை தான் இப்படி வச்சு அப்படியே கிரைண்ட் பண்ணுவாங்க. இது ஃபோனு பாய்ந்து இந்த கார்பன்லாம் எடுத்துகிட்டு அங்கே ரீபோரிங் அண்ட் ஓனிங் எல்லாம் என்னென்ன இருக்கோ எல்லாம் பண்ணிவிட்டு தென் டோட்டலாக க்ளீன் பண்ணிவிட்டு இதில் வந்து ப்ரெஷர் வாஷ் பண்ணி தென் இதுக்கு எல்லாமே ரெடி ஆகிடும். ரெடி பண்ணி இப்படி எல்லாம் ரேப் பண்ணி வச்சுக்கோங்க. இது வந்து ஹைக்ரோ ஹோண்டா சர்வீஸ். இது சிட்டி ஹோண்டா. இது ஸோ லைக் தட். ஸோ திஸ் இஸ் அவர் ஃபெசிலிட்டி.